கார்கோ லோட்ஸை சுமந்து செல்லக்கூடிய FedEx விமானங்கள்ல ஆன்டி மிசைல் சிஸ்டம்ஸ் பொருத்தப்பட்டிருந்தது ஒரு காலத்துல சொல்ல நம்ப முடியுதா? 2003ஆம் ஆண்டு ஒரு பயங்கரமான மிசைல் அட்டாக் பாக்தாத்ல நடந்திருக்கு. DHL எக்ஸ்பிரஸ் கார்கோ விமானத்தோட ரெக்கைகளை அதுல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஹைட்ராலிக்ஸும் ஃபெயிலியர் ஆயிருக்கு. இந்த டேமேஜையும் தாண்டி விமானத்தை க்ரூ மெம்பர்ஸ் ரொம்பவே சாமர்த்தியமா தரையிறக்கிட்டாங்க. விசாரணையில அட்டாக் பண்ணது ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்னு தெரிய வந்திருக்கு. இது மேன்பேட்ஸ் அழைக்கக்கூடிய இந்த மிசைல் சிஸ்டம் மனிதர்களே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துக்கிட்டு போய் டார்கெட்டை லாக் பண்ண முடியும். இதை பயன்படுத்துறது ரொம்பவே எளிமையா இருந்ததால கொஞ்சம் கொஞ்சமா இது தீவிரவாதிகளோட கைகளுக்கு போயிருக்கு. இந்த மாதிரி அட்டாக் தொடராம இருக்க இந்த மிசைல் விமானத்தோட எக்ஸாஸ்ட் சிஸ்டம்ல வரக்கூடிய ஹீட் சிக்னேச்சரை டார்கெட்டா வச்சு அதை பின்தொடர்ந்து அழிக்கிறதுக்கு வரும். ஆனா ஆன்டி மிசைல் சிஸ்டம் இன்டென்ஸான இன்ஃப்ராரெட் பீமை செலுத்தி இதோட விளைவா ஹீட் சீக்கிங் சென்சார்ஸ் ஓவர்லோட் ஆகி டார்கெட்டை மிஸ் பண்ணிடும். இது என்னதான் ஒரு வெற்றிகரமான துவக்கமா இருந்தாலும் வெறும் ஒரு ஆண்டு கழித்து இந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம்ஸ் விமானங்கள்ல இருந்து எடுத்துட்டாங்க. காரணம் இதுல அடிக்கடி சிஸ்டம் எரர் வந்ததுனாலையும் விமானத்தோட வெயிட் மற்றும் டிராகையும் அதிகப்படுத்திருக்கு. ரொம்பவே முக்கியமானது தப்பித்தவறி இந்த லேசர்கள் பொதுமக்கள் மேல அடிச்சதுனாலோ மிகப்பெரிய அளவு சேதம் உருவாகும். ஆனா திருப்பியும் 2019ஆம் ஆண்டு FedEx ஆன்டி மிசைல் சிஸ்டம்ஸ் ரீஇன்ஸ்டால் பண்றதுக்கு US ஓட FAA க்கு கன்சர்னை அமைச்சிருக்காங்க. ஆனாலும் அது இன்னும் ரிவ்யூல தான் இருக்கு. நன்றி.